பெருங்கடல்கள் பட்டியலில் 3வது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா காலரை தூக்கி விட்டுக்கோங்க. அது நம்ம இந்திய பெருங்கடல் தான். நம்ம இந்திய பெருங்கடல் கடலோட பரப்பளவில் பார்த்தீங்கன்னா 6,85,56,000 சதுர கிலோமீட்டர் ஆகும். இந்திய பெருங்கடலோட மிகவும் ஆழமான பகுதி ஜாவா நீர்வழியாகும். இதன் ஆழம் பார்த்தீங்கன்னா 7,258 மீட்டருங்க. இந்த கடலில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமான பெட்ரோலிய பொருட்களும் இயற்கை எரிவாயுக்களும் இயற்கையாகவும் மிகுதியாகவும் காணப்படுதுங்க. உலக பெட்ரோலிய பொருட்கள் உற்பத்தியில் 40% நம்ம இந்திய பெருங்கடல்லாம் கிடைக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். இது போக மீன் கடல் உணவுப் பொருள்லாம் இருக்குது இல்லைங்களா, அது அதிகமாக கிடைக்கிற பகுதி இதுதான். இந்திய பெருங்கடல் முக்கியமான கடல் பாதைகளை தன்னகத்தே கொண்டுள்ளதுங்க. மத்திய கிழக்கு ஆப்பிரிக்கா மற்றும் கிழக்கு ஆசியா பகுதிகளை இது ஐரோப்பாவோட இணைக்குது.